நீங்க பாத்துட்டு இருக்க உல்ஃப் அங்க இருந்து காட்டு பகுதியில இருந்த ஒரு மனுஷனோட தோலை பாக்குதுங்க. அது பார்த்து அடுத்த செகண்டே அந்த உல்ஃபு கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனுஷனோட தோல்குள்ள போக ஆரம்பிக்குது. கடைசியா அந்த உல்ஃபோட உடம்பு மொத்தமா அந்த மனுஷனோட தோல்குள்ள போனதுனால அவனு ஒரு உல்ஃப் மனுஷனாவே மாறினாங்க. மாறினது மட்டும் இல்லாம இனி இந்த காட்டு பகுதிக்குள்ளேயே இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மனுஷங்க வாழ்ற உலகத்துக்கு போக ஆரம்பிக்கிறான். இனி இந்த உலகத்துல நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு வேலை தேவை அப்படிங்கிறதுக்காக இவனு ஒரு கம்பெனில இன்டர்வியூ அட்டென்ட் பண்றதுக்காக போறாங்க. அங்க இவன் பக்கத்துல ஒருத்தர் எப்படி எல்லாம் ஃபார்ம் அப்ளை பண்றாரோ அதே மாதிரி இவனு ஃபில் பண்ணிடுறான். கடைசியில இவனை எதிர்பார்க்காத மாதிரி இவனுக்கே அந்த கம்பெனில வேலை கிடைச்சிருதுங்க. இதனாலேயே இவன் ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சதுனால தனியா ஒரு வீடு வாங்கி அவன் ஒய்ஃபோட சந்தோஷமா தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா அதுக்கப்புறம் தான் அவனுக்குள்ள இருக்க உண்மையான குணமே வெளியே வர ஆரம்பிக்குது. அவனோட ஒய்ஃப் ஆசையா வளர்த்த ஒரு பூனையை கூட இது எப்படியாவது நம்ம கொலை பண்ணி சாப்பிடணும்னு சொல்லி ஏகப்பட்ட முயற்சி எடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம ஒரு நாள் அவங்க கம்பெனில மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கப்ப கூட இவருக்குள்ள இருந்த உல்ஃப் குணம் வெளியே வந்துருதுங்க. இதை பார்க்குமே அங்க இருந்தவங்க எல்லாரும் பயந்து இவரை எப்படியாவது பிடிக்கிறதுக்காக துரத்திட்டு போறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கே தெரிய வருது இவர் உண்மையிலே ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி.